எந்திரிச்சேன், பல் தேய்ச்சேன், குளித்தேன், சாப்பிட்டேன், அப்புறம் ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டேன். இப்படின்னு போயிட்டு இருந்த லைஃப்பில் ரெஃப்ரெஷ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஆஃபீஸ்லேருந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி பக்கத்தில் உள்ள பிடிஆர் ஹாலில் முக்கியம். as we expected சிக்கன் பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. ஸோ சிக்கன் பிரியாணி அந்த அண்ணன் கொண்டு வரும்போதே வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவர் அங்கே அந்த கரண்டியை தட்டி எடுத்து வைக்கும்போது அதை விட சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும் தான் நினச்சேன். அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ட ஒரு திருப்தி இருந்துச்சு. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த பிரியாணி. அதுக்கப்புறம் வெள்ளை சோறு இருந்தும் பிரியாணி தான் வேணும்னு வாங்கிட்டு வந்து உக்காந்தா இங்கே நமக்கு முன்னாடி நீங்கள போறாங்கய்யா ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா கோபுன்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா? இதுல ஆரன் வேறையாடா. பிரியாணியை முடித்ததும் ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. அந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிராண்டு, பட் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப ஐஸ்கிரீமை சாப்பிட்டு ரெஃப்ரெஷ் ட்ரைனிங் அட்டன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.